தன் வாழ்வுக்கான சான்றுகளை ஆண்டவர் இயேசு அழகுற வெளிப்படுத்துகிற அற்புதமான நிகழ்வு தான் இன்றைய நற்செய்தி வாசகம். திருமுழுக்கு யோவான் தன்னுடைய பணிகளுக்கான செயல்கள் தந்தை சான்று பகர்கின்ற விதம், சிறப்பான விதத்திலே திருச்சட்டங்கள், இறைவாக்குகள் இவைகளெல்லாம் தனக்கு சான்று பகர்வதாக ஆண்டவர் இயேசு நற்செய்தி வழியாக வெளிப்படுத்துகிறார். தன்னை ஏற்றுக்கொள்ளாத இந்த யூத சமூகத்திலே நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களிலே நம்முடைய உறவுகள், சொந்தங்கள், உடன்பிறப்புகள் ஏற்றுக்கொள்ளாவிடனும் நம்முடைய நல்ல நல்ல செயல்களால், நல்ல நல்ல சிந்தனைகளால், நல்ல நல்ல வார்த்தைகளால் இறைவனுக்கு உகந்தவர்களாக நாம் நற்சான்று பெறுவோமா? மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, எங்களுடைய நல்ல நல்ல செயல்கள், நல்ல நல்ல வார்த்தைகள், நல்ல நல்ல சிந்தனைகள் உமக்கு உகந்தனவாய் இருக்க அருள் தாரும். ஆமென்.